காய்ஸ் மூணார் வந்தீங்கன்னா சம்மர் டைம்ல கூட குளிச்சு என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு தரமான வாட்டர் ஃபால்ஸ். தண்ணி ஃப்ளோ பாருங்க, அப்படியே சூப்பரா இருக்கு. இங்கெல்லாம் உட்காந்து நீங்க சறுக்கிட்டு போய் இங்க பாண்டு மாதிரி இருக்கு, அதுல கீழே உட்காந்து குளிச்சு என்ஜாய் பண்ணலாம். மட்டும் இல்ல இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரெக்கிங் இருக்கு. ட்ரெக்கிங் டைமிங் டீடைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க. எங்களுக்கு இந்த வாட்டர் ஃபால்ஸ் இல்லாம ஜங்கிள் வாக் இருக்கு 3 hours. ஒரு ஆளுக்கு வந்து இந்தியன்ஸ்க்கு வந்து 360 rupees-உம் ஃபாரினருக்கு வந்து 600 rupees-உம். 3 hours உங்களுக்கு ட்ரக் போய் நேரா மவுண்டன் வியூ பார்த்துட்டு ஃபுல் ஜங்கிள் வாக் கொடுத்து நேரா வந்து வாட்டர் ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸ் இன்க்ளூடட் தான் இந்த சார்ஜபிள். இது 3 பார்ட்டா இருக்கும் இந்த வாட்டர் ஃபால்ஸ். இங்க ஒண்ணு இதுக்கு கீழே ஒண்ணு, கீழே ஸ்விம் பண்ணவும் செய்யலாம். நீங்க நவம்பர் டிசம்பர்லாம் வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். சம்மர்ல வந்தாலும் இந்த ஒரு வாட்டர் ஃபால்ஸ் தண்ணி வத்தவே செய்யாது. ஸோ கைஸ் நாங்க வந்திருந்த டைம் பாத்தீங்கன்னா நிறைய ஃபாரினர்ஸ் வந்துட்டு ட்ரெக்கிங் போயிட்டு வந்து இந்த வாட்டர் ஃபால்ல குளிச்சு சன்பாத்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. நீங்க வந்து இந்த ட்ரெக்கிங் போக முடியல, இந்த வாட்டர் ஃபால்ஸ் மட்டும் என்ஜாய் பண்ணனா அதுக்கும் என்ட்ரி டிக்கெட் தனியா இருக்கு. அது வந்து பெர் ஹெட் 60 rupees தான். ஸோ உங்களுக்கு ரோட் சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு 2 minutes வாக்கு தான். இங்கே உங்களுக்கு வாஷ்ரூம் எல்லாம் இருக்கு. ஸோ நீங்க எதை பத்தி ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. நீங்க வந்தீங்கன்னா இங்க குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸிங் ரூம், ட்ரையல் ரூம் எல்லாமே இருக்குது. ஸோ லொகேஷன் உங்களுக்கு தெரியும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு கமெண்ட்ல லொகேஷன் டைப் பண்ணுங்க, நானே உங்களுக்கு டிஎம் பண்றேன்.